friends, welcome to my channel Vidya Lifestyle. இன்னைக்கு நம்ம ஹோம்மேட் பன்னீர் வச்சு எப்படி பன்னீர் நக்கட் செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல பன்னீர் எடுத்துக்கோங்க. 2 tablespoon சாட் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 spoon chilli powder ஆட் பண்ணிக்கோங்க. ½ spoon pepper powder ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்ஸ் வருமோ அப்படி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மைதா 5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி விட்டு நல்லா மாவு கன்சிஸ்டன்சிக்கு கலந்துக்கோங்க, திக்னஸாக. இப்போ நம்ம பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா நம்மளுடைய பன்னீர் க்யூப்ஸை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து பிரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி தனியாக வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா கியூப்ஸையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹோம்மேட் பன்னீர் எப்படி செய்யணும்னு வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்றேன். Thank you friends.